ஃபேஸ் பேக் பார்க்க போகிறோம். அது வந்து ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், குளியல் பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வெந்தயம், வெந்தயத்தில் வந்து விட்டமின் சி நிறையா இருக்குது. அதே மாதிரி பச்சைப்பயிறு, இதுலேயும் விட்டமின் ஏ அண்ட் விட்டமின் சி நிறையா இருக்கிறதுனால ரெண்டுமே பிரைட்னஸ்க்கு யூஸ் பண்ணுறோம். இது அதிமதுரம், இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது வந்து பொடியாக கிடைச்சாலும் பொடியாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி முழுசாக கிடச்சிச்சின்னா இதை ஒரு தட்டு தட்டிட்டு அப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. இதுவும் வந்து உங்களுக்கு ஆன்டி ஃபங்கல், ஆன்டி இன்ஃபெக்ஷன், ஸ்கின்னுக்கு ஏதாவது பாக்டீரியா இன்ஃபெக்ஷனோ ஃபங்கல் இன்ஃபெக்ஷனோ இருந்தால் இது க்யூர் பண்ணும், பிம்பிள்ஸை வராமல் இருக்கும். ஆவாரம் பூ, இதுவும் உங்களுக்கு வந்து க்ளோயிங் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் வந்து க்ளோயிங் ஸ்கின்னுக்கு யூஸ் ஆகும். இது இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நான் எல்லாத்துலேயும் பச்சைப்பயிறு மட்டும் ஜாஸ்தி எடுத்திருக்கேன். இது 2 ஸ்பூனு, இது 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதிமதுரம் இவ்வளோ தேவையில்லை, நான் ஒரு இது ஒரு நார்மலாக இது ரெண்டுத்தையும் எடுத்து தட்டி போட்டுக்குவேன், அவ்வளோதான். இது வந்து ஒரு கப்பு ஆவாரம் பூ. இது எல்லாத்தையும் ட்ரையாக அரைச்சிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு உங்களுக்கு. பச்சைப்பயிறு வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெந்தயம் வந்து 2 ஸ்பூன். ஃப்ளாக்ஸ் சீடு அதுவும் ஒரு 2 டீஸ்பூனு. அம்மியில் 2 தட்டு தட்டி கொண்டு வந்திருக்கேன். இது இப்படி போட்டிங்கன்னா மிக்ஸ் பிளேடுக்கு ஒன்றும் ஆகாது. இப்போது நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு ரொம்ப நாளைக்கு ஒரு 6 மாதம் கூட வரும். ஆனால் தண்ணி மட்டும் பட்டுறக்கூடாது. இதை சளிச்சிக்கோங்க. சளிச்சிட்டு அந்த கப்பி வரதை வந்து ஸ்க்ரப்பராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஃபேஸ் பேக் போடுறோன்னா ரோஸ் வாட்டர் இல்லாட்டி பால் ஆடை அதோடு மிக்ஸ் பண்ணி ஃபேஸ் பேக்காக போட்டுக்கலாம். குளியல் பொடியாக யூஸ் பண்ணும்போது சும்மா சோப்புக்கு பதிலாக கொஞ்சோண்டு வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஃபுல் பாடியிலையும் தேய்ச்சி குளிச்சிங்கனாலும் பாடிஸ்க்கு வாஷ் மாதிரி ஆயிரும். யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.